Hi friends, welcome to Marichu Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி காஜா ஸ்வீட். காஜா ஸ்வீட் எப்படி செய்யலாம்ங்கறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் நீங்க Subscribe பண்ணலனா மறக்காம Subscribe பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் கோதுமை மாவு 1 கப் எடுத்துக்கலாம். மைதா 3 டேபிள்ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அரிசி மாவு 2 டேபிள்ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் கொஞ்சமா சால்ட் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் கொஞ்சமா மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நெய் ஒரு 2 டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம். இதை சப்பாத்திக்கு மாவு பிசைவோம்ல அந்த பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. நீங்கள் இந்த டிஷ்ஷுக்கு மைதா மாவு இருந்துச்சுன்னா மைதா மாவை ஃபுல்லாக சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இதை ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஊற வச்சுக்கலாம். இதுக்கு மேலேயே ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி மூடி வச்சிடலாம். நெக்ஸ்ட் நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். நான் 3/4 கப் சுகர் எடுத்திருக்கேன். அதில் ஒரு 1/4 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த பாகு நல்லா கொதிச்சு ஃபஸ்ட்டு ஸ்டேஜ், அதாவது நல்ல பிசுபிசுப்பு தன்மை வரும். அந்த ஸ்டேஜுக்கு வரும்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் விரலை வச்சு லேசாக தொட்டு செக் பண்ணி பாருங்கள். நல்ல பிசுபிசுன்னு நல்லா இருக்கும். அதாவது ஃபஸ்ட்டு கம்பி பதத்துக்கு முந்தின பதம் அது. இப்போ நாம் ஊற வச்ச மாவை எடுத்துக்கலாம். மாவு நல்லா 10 நிமிஷத்தில் நல்லா சாஃப்டாக நல்லா வந்திருக்கு. இதை நம்ம சப்பாத்திக்கு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு மாவை எடுத்துக்கிட்டு பெருசு பெருசாக நல்லா உருட்டி வச்சுக்கோங்க. இதை நம்ம சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி நல்லா தேய்ச்சி வச்சுக்கலாம். நீங்கள் மாவை தேய்க்கும் போது எவ்வளோ மெல்லுசாக தேய்க்க முடியுமோ அவ்வளோ மெல்லுசாக நல்லா தேய்ச்சி வச்சுக்கோங்க. நம்ம இந்த அளவுக்கு மாவை எடுத்து உருட்டி வச்சுக்கலாம். இப்போ அந்த ஃப்ளோரில் கொஞ்சமாக மாவு தூவி விட்டு நம்ம மாவை தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். மாவு தேய்க்கும் போது மேலே நல்லா மாவு அப்ளை பண்ணி தேய்ச்சிக்கோங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நைஸாக தேய்க்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லா மொறுமொறுப்பு கிடைக்கும் இந்த டிஷ்ஷுக்கு. ஷேப் அன்ஷேப்பாக இருந்தாலும் பரவாயில்ல. நல்லா திருப்பி போட்டு மேலேயும் கொஞ்சம் மாவு நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இன்னும் நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மாவை அப்ளை பண்ணிக்கோங்க. இதை இந்த ஓரத்தில் இருந்து அப்படி பொறுமையாக உருட்டி விட்டுருங்க. ரொம்ப அழுத்தி உருட்டாமல் இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. அப்போ தான் இந்த ஸ்வீட்டுக்கு நல்ல லேயர்ஸ் கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா உருட்டி வச்சுக்கிட்டு அந்த எட்ஜில் கொஞ்சமாக தண்ணி தொட்டு தேய்ச்சிக்கோங்க. இதை அந்த மாவோட சேர்த்து ஒட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் பிரியாமல் இருக்கும். ஓகே, இந்த மாதிரி நல்லா உருட்டி வச்சுக்கோங்க. இதை லேசாக விரலால் லேசாக அழுத்தி விட்டுக்கோங்க. அழுத்தி விட்டுட்டு நம்ம கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி விரலை வச்சு நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. அழுத்தும் போது ரொம்ப அழுத்திடாதீங்க, இல்லைன்னா நமக்கு சரியாக லேயர்ஸ் வராது. இப்போ நம்ம ஏற்கனவே வச்சுருக்க சுகர் சிரப்பில் 2 ஏலக்காய் தட்டி போட்டுக்கலாம். செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் இந்த ஃபஸ்ட்டு கம்பி பதத்துக்கு முந்தின பதம் அந்த பிசுபிசுப்பு தன்மை வரும். நீங்கள் விரலை வச்சு இந்த மாதிரி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நல்லா பிசுபிசுன்னு ஓட்டும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க.
இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மாவை வந்து பொரிச்சு எடுத்துடலாம். இதுக்கு வந்து எண்ணெய் ஓவர் ஹீட் ஆகிடக்கூடாது. நம்ம சிம்லேயே வச்சு பார்த்துக்கிட்டு ஓவர் ஹீட்டாக ஆகிறதுக்கு முன்னாடியே இதை பொரிச்சு எடுக்கணும். எண்ணெய் வந்து ஓரளவுக்கு லேசான சூட்டில் தான் இருக்குது. இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இது பொரிச்சு எடுக்கும்போது ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. கண்டிப்பாக நீங்கள் சிம்மில் தான் வைக்கணும். சிம்மில் வச்சா மட்டும்தான் நல்ல மொறுமொறுப்பு தன்மை நல்லா கிடைக்கும். உள்ளேயும் நல்லா வெந்திருக்கும். இந்த மாதிரி நல்லா திருப்பிக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி கரண்டியை வச்சு எடுத்து விடும் போதே தெரியும். நல்லா வெந்துருச்சுன்னா நல்லா மொறுமொறுப்பு தன்மை வந்துருச்சு அப்படின்னா கொஞ்சம் சரசரான்னு சத்தம் கேட்கும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து பாகில் சேர்த்துடலாம். பாகில் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் மட்டும் வச்சுட்டு அப்புறம் வந்து வேறு ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. இந்த ஸ்வீட் வந்து ஈஸியாக சீக்கிரமே செஞ்சு முடிச்சிடலாம். கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ இதை வந்து ஸ்பூனால் கிளறி விட்டுக்கலாம். இல்லைனா பாத்திரத்தோடு சேர்த்து லேசாக குலுக்கி விட்டுக்கோங்க. இந்த டிஷ்ஷு வந்து 1 வாரம் வரைக்கும் கெடாமே இருக்கும். ஆனால் நம்ம 1 வாரம் வரைக்கும் வைக்க போகிறதில்ல, சீக்கிரமாக காலி பண்ணிடுவோம். இந்த டிஷ்ஷை பற்றின ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நமக்கு கமெண்ட்டில் கேளுங்க. இந்த டிஷ் பிடிச்சிருந்துன்னா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இது வரைக்கும் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காட்டும். நான் மறுபடியும் வேறு ஒரு டிஷ்ஷில் உங்களை மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு தேங்க்யூ.